எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு யார் சொன்னது? பிறந்தது பனையூர் மண்ணு மருத நாயகம் என்பது பேர்களில் ஒன்று. வளர்ந்தது பகையோட நின்று இங்கு தொடங்குது சரித்திரம் ஒன்று. எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு யார் சொன்னது? பிறந்தது பனையூர் மண்ணு மருத நாயகம் என்பது பேர்களில் ஒன்று. வளர்ந்தது பகையோட நின்று இங்கு தொடங்குது சரித்திரம் ஒன்று. எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு யார் சொன்னது? பிறந்தது பனையூர் மண்ணு மருத நாயகம் என்பது பேர்களில் ஒன்று. வளர்ந்தது பகையோட நின்று இங்கு தொடங்குது சரித்திரம் ஒன்று.